ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பவளமல்லி செடி ஒன்று இருக்குது. அதில் இந்த தேன் சிட்டா சிட்டுக்குருவியான்னு தெரியல எனக்கு. இதில் இது கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அது இலை சைஸே குட்டியூண்டாக இருக்குது. அதில் இது கூடு கட்டியிருக்கு. அதை சுருட்டி வச்சு அதுக்குள்ளே நல்லா பஞ்சு மாதிரி ரெடி பண்ணி நான் தொட்ட உடனே அது ஆக்சுவலாக ஒன்று பறந்து போயிடுச்சு. அப்புறம் அப்படியே கிச் கிச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன பறவைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சிட்டுக்குருவியா தேன் சிட்டா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், கத்துது, கொயின் கொயின் கொயின்னு கத்திகிட்டே இருந்துச்சு.